இது ஐஏபி மைக்ரோஃபோனுடைய டச் பேடு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி எல்லா டச் பேடும் நாங்கள் ரெடி பண்ணுறோம். வித் கேரண்டியாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், டச் பேடில் மைக்ரோ சுவிட்ச் டைப் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி எல்லா மைக்ரோஃபோனுக்கும் டச் பேட்லாம் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வித் கேரண்டியாகவும் இருக்கும். நம்ம கடை திருவத்தூர் மார்க்கெட் ஆப்போசிட்டில் இருக்குது. 40 years எக்ஸ்பீரியன்ஸு எடுத்துன்னு வாங்க. பக்காவாக ரெடி பண்ணி தரோம். வித் கேரண்டியாக இருக்கும். பாய்.